like a Hellcat. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் PUBG Noob Gamer. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து போன வீடியோவில் ஒருத்தர் கேட்டிருந்தார். போன 2 வீடியோ கேட்டுருக்காரு எப்படி டவுன்லோட் பண்ண PUBG எப்படின்னு. ஸோ இப்போ டவுன்லோட் பண்ணுறது பார்க்கலாம். கூகுளுக்கு வந்துருக்கு கைஸ், பார்த்துக்கோங்க. டேப்னு சர்ச் பண்ணிட்டா ஃபஸ்ட்டு வந்துடும். சரிங்களா? டவுன்லோட் அது கொடுத்துட்டு ஆண்ட்ராய்டு, ஓகேங்களா? டவுன்லோட் கொடுங்க. கொடுத்துட்டிங்கன்னா டீட்டெயில்ஸ் வரும், அது போய்ட்டு டவுன்லோட் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஜஸ்ட் 34 MB தான். இன்ஸ்டால் கொடுங்க. ப்ரோ ஃபார்வர்ஸ் ப்ரோ, உங்களுக்காக தான் மெயினாக பண்ணுறேன் இதை. ஸோ கைஸ் இன்ஸ்டால் ஆகுது. ஏறிட்டு இருங்க. ஓப்பன் ஆகிடுச்சு. இந்த இன்டர்ஃபேஸ் அப்புறமா என்ன பண்ணுங்க, நீங்கள் இருங்க. சர்ச் பட்டன் வரும் பார்த்திங்களா? சர்ச் பட்டன் போயிட்டு PUBG மொபைல், ஓகேங்களா? PUBG மொபைல் சர்ச் பண்ண PUBG மொபைல் இந்தியாவே வரும். ஆனால் அது சும்மா, அது நீங்கள் நம்பாதீங்க. இது பாருங்க, 3rd வரும் பார்த்தீங்களா? PUBG மொபைல் ரூனிக் பாலர், ஓகேங்களா? குளோபல். இது இது பாருங்கள், டவுன்லோடு கேட்கும். டவுன்லோட் கொடுத்தீங்கன்னா என்கிட்ட இருக்குது, அதனால் ஓப்பன் கேட்கும். ஸோ அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ சின்ன வீடியோ தான், பட் இவ்வளோ தான், ஓகேங்களா? அப்புறம் அவ்வளோதான் வீடியோ. பை பாய் கைஸ். ஒரு வீடியோ முடிவுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு சின்ன வீடியோ வரும், அதை பாருங்கள். சின்ன ஷவுட் அவுட்டு, என்னோடய ஃப்ரெண்ட் சேனல் வச்சுருக்கான், அவன் பேர் தண்டர் பிளாஸ்டர்ஸ். ஸோ இதுதான் உன்னோட சேனல். ஏன்னா கண்டென்ட் இல்லாத சேனலுக்கு நாங்கள் எதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண அப்படி கேட்பீங்க. பட் நான் கண்டென்ட் போட சொல்கிறேன் கைஸ், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ இதோட முடிச்சுக்கலாம் கைஸ். அது வரைக்கும் நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரம் PUBG Noob Gamer.